So question என்ன சொல்றாங்க பாருங்க. A train approaches a tunnel AB. Inside the tunnel there is a cat located at a point that is 3/8 of the distance AB measured from the entrance A. So அதாவது question என்ன சொல்றாங்கன்னா ஒரு tunnel AB ஒரு ட்ரெயின் வந்து அப்ரோச் பண்ணுது. டேனல் அந்த டேனலோட ஸ்டார்டிங் பாயிண்ட் ஏல இருந்து 3x டிஸ்டன்ஸ்ல அதாவது 3/8 ன்னு சொல்றாங்க. அப்ப இந்த டோட்டல் டேனலோட லென்த் வந்து 8 யூனிட்ஸ் எடுத்தா கேட் வந்து எந்த பிளேஸ்ல இருக்கு 3/8 ன்னு சொல்றாங்களா? அப்ப என்ட்ரன்ஸ்ல இருந்து 3 யூனிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கும். சோ கேட் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஓகேவா? சோ இந்த பாயிண்ட். சோ ட்ரெயின் இந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. இந்த ட்ரெயினுக்கும் இந்த என்ட்ரன்ஸ்க்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ்னு தெரியாது. அதை y ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேவா? இது எல்லாமே டிஸ்டன்ஸ் y யூனிட்ஸ். அதே மாதிரி இந்த ட்ரெயினோட என்ட்ரன்ஸ் ஏல இருந்து கேட் வந்து 3 யூனிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அப்ப ரிமைனிங் வந்து என்ன இருக்கும்? இந்த கேட் இருக்க இடத்துல இருந்து இந்த b வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து 5x இருக்கும். ஏன்னா டோட்டல் வந்து 8 யூனிட்ஸ் சொல்லிட்டாங்க. 3/8 ன்னு சொல்றாங்கல. அப்ப அந்த 8 தான் வந்து டோட்டல் லென்த் ஆஃப் அந்த டனல். ஓகேவா? சோ இத தான் क्वेश्चन சொல்ல வராங்க. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா சப்போஸ் கேட் வந்து எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சு இந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்தா கரெக்டா இந்த பாயிண்ட்க்கு வரும்போது ட்ரெயின் அப்ரோச் பண்ணதுல இதுவும் இந்த இடத்துக்கு வந்துரும். வந்து பூனையை வந்து ஹிட் பண்ற மாதிரி. சப்போஸ் அந்த பூனை வந்துட்டு இந்த எண்டுக்கு ஓடணும்னு நினைச்சு இங்க ஓடுனா ட்ரெயின் வந்து கரெக்டா இங்க வந்து ஹிட் ஆகுது. ரெண்டு பேரோட ஸ்பீட் ரேஷியோ கேக்குறாங்க. இது நம்ம பேசிக் மெத்தட்ல பண்ணா எப்படி பண்ணுவோம்? சோ அந்த கேட் இனிஷியலா ஃபர்ஸ்ட் கேஸ்ல வந்துட்டு டைம் சேம். எப்படி கேட் வந்து இங்க இருந்து இங்க வர எடுத்துக்கிற டைமும் ட்ரெயின் வந்து இந்த பிளேஸ்ல இருந்து இங்க வர எடுத்துக்கிற டைமும் சேம். ஃபர்ஸ்ட் கேஸ்ல ட்ரெயினோட ஸ்பீட t ன்னு எடுத்துக்கங்க, கேட்டோட ஸ்பீட c ன்னு எடுத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் கேஸ்ல ட்ரெயின் வந்து இங்க இருந்து இங்க வர எடுத்துக்கிற டைம் வந்து என்ன ஆகும்? இந்த டிஸ்டன்ஸ் டிவைடட் பை ட்ரெயினோட ஸ்பீடு y/t இருக்குமா? இது வந்து எதுக்கு சமமா இருக்கும்? கேட் வந்து இந்த பாயிண்ட்ல இருந்து இங்க வர எடுத்துக்கிற டைம். சோ டிஸ்டன்ஸ் 3x, கேட்டோட ஸ்பீடு c. சோ 3x/c. இது வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். அடுத்து செகண்ட் ஈக்குவேஷன் வந்து இந்த கண்டிஷன் போடுங்க. கேட் வந்து இங்க இருந்து இந்த பிளேஸ் போறதா? சோ அதோட டிஸ்டன்ஸ் வந்து 5x, ஸ்பீடு வந்து c. சோ 5x/c. அதே மாதிரி ட்ரெயின் வந்து என்ன செய்யுது? செகண்ட் கேஸ்ல இந்த y கிராஸ் பண்ணி அடுத்து 3x கிராஸ் பண்ணி அடுத்து ஒரு 5x கிராஸ் பண்ணி இங்க வருது. கேட் வந்து இங்க இருந்து இங்க வர்றதுக்குள்ள ட்ரெயின் வந்து இங்க இருந்து இந்த எல்லா டிஸ்டன்ஸும் கிராஸ் பண்ணி இங்க வந்துருது. அப்போ ட்ரெயின் டிராவல் பண்ற டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா y + 3x + 5x, y + 8x ன்னு வருமா? சோ y + 8x / t = c. இது வந்து செகண்ட் ஈக்குவேஷன். சோ இந்த ரெண்டு ஈக்குவேஷனை ஒன்னு டிவைட் பண்ணீங்கன்னா இந்த t c கேன்சல் ஆயிடும். இப்போ உங்களுக்கு மிச்சம் என்ன இருக்கும்? y + 8x = 3x/5x. இந்த x கேன்சல் வெறும் 3/5 இருக்கும். இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணி உள்ள கொண்டு போனீங்கன்னா 5y = 3y + 24x ன்னு இருக்கும். அடுத்து இந்த y எங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா 2y = 24x ன்னு இருக்கும். சோ y யோட வேல்யூ வந்து என்ன வரும்? 12x ன்னு வருமா? சோ y யோட வேல்யூ வந்து 12x ன்னு வரும். சோ இப்போ நீங்க இத எடுத்து வந்து இந்த இடத்துல சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்கன்னா என்ன வரும்? y வந்து 12x. 12x/t = 3x/c. அப்ப நம்மட்ட ட்ரெயின் கேட் ரெண்டுத்தோட ஸ்பீட் ரேஷியோ தான் கேக்குறாங்க. இந்த t cன்றத நம்ம ஸ்பீடுன்னு அஸ்யூம் பண்ணிருக்கோம். சோ ட்ரெயின் இஸ் கேட் வந்து என்ன வரும்? 12:3 4:1 ன்னு வரும். சோ இதுதான் பேசிக் மெத்தட். பேசிக் மெத்தட்ல பண்ணனும்னா ரெண்டு கேஸ்க்கும் டைம் சேம்னு தெரியும். சோ ரெண்டு கேஸ்லயும் டைம் எழுதி ரெண்டையும் டிவைட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு இந்த ஆன்சர் வந்துரும். ஓகே, அப்ப வந்துட்டு ரெண்டு ஷார்ட்கட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தலாம். கொஞ்சம் லாஜிக்கலா திங்க் பண்ணி பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஷார்ட்கட் வந்து பார்த்தோனே நம்ம ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னா சோ ஃபர்ஸ்ட் கேஸ்ல வந்துட்டு கேட் இந்த பாயிண்ட்ல இருந்து இங்க வந்துச்சா? அது டிராவல் பண்ண டிஸ்டன்ஸ் 3x. சேம் டைம்ல ட்ரெயின் வந்து எவ்வளவு டிராவல் பண்ணி வந்துச்சு? y கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்துச்சு. அப்போ என்ன அர்த்தம் ஆயிருது? கேட் வந்து 3x கிலோமீட்டர் டிராவல் பண்ணா ட்ரெயின் வந்து y கிலோமீட்டர் டிராவல் பண்ணும். இப்ப செகண்ட் கேஸ்ல என்ன சொல்றாங்க? கேட் வந்து இங்க இருந்து b நோக்கி ஓடுது. சோ b நோக்கி 5x கிராஸ் பண்ணுன்னு சொல்லிட்டாங்களா? நம்ம அதை ரெண்டு கேஸா பிரிச்சுக்குவோம். சோ 5x வந்து ஃபர்ஸ்ட் 3x கிலோமீட்டர் டிராவல் பண்ணிருக்கு. அதாவது இந்த பாயிண்ட்ல இருந்து இங்கிட்ட ஒரு 3x டிராவல் பண்ணும்போது ட்ரெயின் வந்து என்ன பண்ணிருக்கோம்? நம்ம ஃபர்ஸ்ட் கேஸ்ல என்ன பார்த்தோம்? கேட் வந்து 3x டிராவல் பண்ணா ட்ரெயின் வந்து y டிராவல் பண்ணும். அப்போ இந்த கேஸ்லயும் கேட் வந்து 3x டிராவல் பண்ணிருக்கு. அப்ப ட்ரெயின் வந்து y கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இந்த பாயிண்ட் வந்துருமா? இந்த டேனோட என்ட்ரன்ஸ் வந்துரும். ட்ரெயின் இந்த இடத்துல இருக்கும். கேட் வந்து இப்ப இந்த இடத்துல இருக்கும். கேட்டுக்கு ரிமைனிங் டிஸ்டன்ஸ் என்ன இருக்கு? 2x.
ஓகேவா? ட்ரெயினுக்கு ரிமைனிங் டிஸ்டன்ஸ் என்ன இருக்கு? 3 + 5x டோட்டலா 8x. ஏன்னா இங்க வந்து மீட் பண்ணணும்ல. கேட் வந்து இங்க ரீச் பண்ணும்போது ட்ரெயின் இங்க ரீச் ஆகணும். இப்போ பிரசன்ட்டா கேட் வந்து இந்த இடத்துல நிக்குது, ட்ரெயின் வந்து ஏல நிக்குது. ஸோ கேட் வந்துட்டு இந்த 2x டிஸ்டன்ஸை கிராஸ் பண்ணி b ரீச் பண்ணும்போது ட்ரெயின் வந்து எவ்வளவு கிராஸ் பண்ணியிருக்கும்? 8x கிராஸ் பண்ணியிருக்கும். ஃபர்ஸ்ட் கேஸ்ல வந்து என்ன வருது? ட்ரெயின் இஸ்ட் கேட் எழுதிக்கங்க. ட்ரெயின் வந்து y கிலோமீட்டர் டிராவல் பண்ணா கேட் வந்து 3x டிராவல் பண்ணுது. இது வந்து என்ன ரேஷியோ? டிஸ்டன்ஸ் ரேஷியோ. ஸோ இந்த ரெண்டு கேஸ்லயுமே நமக்கு டைம் சேம் தான். கேட் வந்து இங்க இருந்து இங்க வர எடுத்துக்கிற டைமும் ட்ரெயின் இங்க இருந்து இங்க போற எடுத்துக்கிற டைமும் சேம். டைம் சேம்னா நமக்கு என்னது? ஸ்பீட் இன்டு டைம் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ். டைம் சேம்னா ஸ்பீட் ரேஷியோ டைரக்ட் ப்ரொபோர்ஷனல் டு டிஸ்டன்ஸ் ரேஷியோ. ஸோ நமக்கு டிஸ்டன்ஸ் ரேஷியோ கிடைச்சிருச்சு. இதவே ஸ்பீட் ரேஷியோவா எடுத்துக்கலாம். ஆனா நமக்கு எதுவுமே கேன்சல் ஆகிற மாதிரி இல்லை. ஒய்யும் எக்ஸும் என்ன வேல்யூன்னு தெரியாது. ஸோ அதனால இந்த கேஸ்ல நமக்கு ரேஷியோ வரல. அடுத்த கேஸ்ல இந்த மாதிரி மாத்தி யோசிங்க. கேட் இங்க இருந்து 5x டிஸ்டன்ஸ் ஓடணும், பட் இன்னொரு 3x கிராஸ் பண்ணதா வச்சுக்குவோம். ஸோ இந்த 3x கிராஸ் பண்ணும்போது ட்ரெயின் வந்து y கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இங்க வந்துடும். ஸோ அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் கேஸ்ல பார்த்தோம். அடுத்து ரிமைனிங் கேட்டுக்கு எவ்வளவு இருக்கு? 2x இருக்கு. ட்ரெயினுக்கு ரிமைனிங் வந்து 3x + 5x 8x இருக்கு. அப்போ கேட் வந்து 2x ஓடுனா ட்ரெயின் வந்து 8x ஓடும். ஸோ அதான மீனிங். அப்போ ட்ரெயினுக்கு வந்து 8x, கேட்டுக்கு வந்து 2x. ஸோ இது டிஸ்டன்ஸ் ரேஷியோ. இங்க ரெண்டுமே x x தான் இருக்கு. ஸோ கேன்சல் பண்ணிடலாம். இங்க ஃபர்ஸ்ட் y x இருந்ததுனால நம்ம கேன்சல் பண்ண முடியாது. பட் செகண்ட் கேஸ்ல நம்ம எழுதும்போது ரெண்டுமே x வச்சு நமக்கு ரேஷியோ கிடைச்சிருது. ஸோ x x கேன்சல் ஆகி ரேஷியோ வந்து என்ன வந்துடும்? 4:1 வந்துடும். ஸோ இதுதான் வந்து டிஸ்டன்ஸ் ரேஷியோ. டைம் சேவ்ன்றதுனால இதையே நம்ம ஸ்பீட் ரேஷியோவும் எடுத்துக்கலாம். ஸோ அவங்க கேட்கறது வந்து ட்ரெயினிஸ்ட் கேட்டோட ஸ்பீட் ரேஷியோ 4:1. இதுதான் வந்து நம்ம பேசிக் மெத்தட்ல பண்ணும்போது வந்துச்சு. நான் சொன்ன கான்செப்ட் புரியுதா? பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ கேட் இந்த இடத்துல நிக்குது. அப்ப இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு? 3x. இந்த 3x கேட் இவ்வளவு டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணா ட்ரெயின் இவ்வளவு டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணுது. அப்போ ரிமைனிங் இருக்க டிஸ்டன்ஸ்லயும் இதே டிஸ்டன்ஸை கேட் டிராவல் பண்ணும்போது ட்ரெயின் வந்து எங்க வந்துடும்? இங்க வந்துடும். y கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இங்க வந்துடும். இப்போ ட்ரெயின் இந்த எண்ட்ல இருக்கு, கேட் வந்து b ல இருந்து 2x டிஸ்டன்ஸ்ல இருக்குது. ஸோ கேட் அடுத்த 2x கிராஸ் பண்ணும்போது ட்ரெயின் வந்து 8x கிராஸ் பண்ணி b க்கு வந்துடும். ஸோ அவங்க டிஸ்டன்ஸ் வந்து 8x 2x வரும். ரேஷியோ எடுத்தீங்கன்னா 4:1 வரும். டைம் சேம்ன்றதுனால நம்ம டிஸ்டன்ஸ் ரேஷியோ ஸ்பீட் ரேஷியோ எடுத்துக்கிறோம். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஷார்ட்கட். செகண்ட் ஷார்ட்கட்ல என்ன அப்படின்னா ட்ரெயின் கேட் எழுதிக்கங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேஸ்ல ட்ரெயின் டிராவல் பண்ண டிஸ்டன்ஸ் வந்து y கிலோமீட்டர். செகண்ட் கேட் வந்து 3x. செகண்ட் கேஸ்ல வந்து y + 8x டிராவல் பண்ணுதா ட்ரெயின். ஸோ y + 8x. கேட் வந்து எவ்வளவு டிராவல் பண்ணுது? இங்க இருந்து இங்க 5x. ஸோ 5x. ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் எடுத்துங்க, அவ்வளவுதான். ஸோ இங்க வந்து y கேன்சல் ஆகி 8x மட்டும் இருக்கும். இங்க வந்துட்டு 2x இருக்கும். சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா 4:1. ஸோ இது செகண்ட் ஷார்ட்கட் மெத்தட். ஸோ ரெண்டுமே வந்துட்டு நம்ம பார்த்தோன்னே ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கொஸ்டின் மட்டும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. இந்த டிராவல் பண்றது ஃபர்ஸ்ட், இந்த செகண்ட் ஷார்ட்கட் வந்து கொஞ்சம் லாஜிக்கலா யோசிச்சு பண்ணோம். இது வந்துட்டு ஜஸ்ட் டிஃபரன்ஸ் எடுத்தீங்கனாலே வந்துடும்.